26 நவம்பர் 2008 இந்தியர்களால் மறக்க முடியாத ஒரு நாள். ஆயுதம் ஏந்திய 10 பயங்கரவாதிகள் நம்ம நாட்டோட ஃபினான்ஷியல் கேபிட்டலான மும்பை மேலே அன்னைக்கு தான் தாக்குதல் நடத்தினாங்க. இந்தியாவுக்கு எதிராக நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை நம்மளுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் வெற்றிகரமாக முறியடிச்சாங்க. இந்த 26/11 மும்பை அட்டாக்ஸ் நம்ம நாட்டுக்கு பல ஹீரோஸை கொடுத்துச்சு. அப்படி 26/11 மும்பை அட்டாக்ஸில் இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு தன்னலம் இல்லாத ஹீரோ தான் மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். 26/11 மும்பை அட்டாக்ஸ் அப்போ தன்னோட உயிரை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் பயங்கரவாதிகள் பிடியிலிருந்து அப்பாவி பொதுமக்களை மீட்கிறதுக்காக போராடின மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் அசோக் சக்ரா அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் 1977 பிறந்தார். கேரளாவில் உள்ள கோழிக்கோடு தான் இவருடைய நேட்டிவ். இவருடைய அப்பா திரு கே உன்னிகிருஷ்ணன், அம்மா திருமதி தனலட்சுமி உன்னிகிருஷ்ணன். மேஜரோட அப்பா இஸ்ரோல ஆஃபீஸர். மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் வளர்ந்தது படித்தது எல்லாமே பெங்களூரில் தான். ரொம்ப சின்ன வயசுலேயே இந்தியன் ஆர்மியில் தான் சேரணும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருந்தார் மேஜர் சந்தீப். 1995 அவருடைய ஸ்கூலிங் முடிஞ்சதும் என்டிஏ எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகிறாரு. என்டிஏ எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணி இந்தியாவோட ப்ரெஸ்டீஜியஸ் டிஃபென்ஸ் அகாடமியான நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் அதே வருஷம் சேர்ந்தார். ரொம்பவே கஷ்டமான என்டிஏ கோர்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ப்ரீ கமிஷனிங் ட்ரைனிங்காக ஐஎம்ஏ டெஹ்ராடூனுக்கு போனார். இந்தியன் மிலிட்டரி அகாடமியில் ட்ரைனிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் 12 ஜூன் 1999 அன்னைக்கு இந்தியன் ஆர்மியில் லெஃப்டினெண்ட்டாக கமிஷன் ஆகிறாரு மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் கமிஷன் ஆனது பீகார் ரெஜிமெண்ட்டோட 7th பெட்டாலியனில். இவர் இந்தியன் ஆர்மியில் கமிஷன் ஆன டைமில் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் கார்கில் போர் நடந்துட்டு இருந்துச்சு. இதனால் ஆர்மியில் கமிஷன் ஆன உடனே போரில் பங்கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பு லெஃப்டினன்ட் சந்தீப் உன்னிகிருஷ்ணனுக்கு கிடைச்சது. இந்த கார்கில் போர் அப்போ எதிரிகளோட பேஸ்லேருந்து வெறும் 200 மீட்டர் தூரத்தில் ஒரு ஃபார்வர்ட் பேஸ் அமைக்கிற பொறுப்பு லெஃப்டினன்ட் சந்தீப்புக்கு கொடுக்கப்பட்டுச்சு. எதிரிகளோட ஆர்டிலரி ஷெல்லிங், ஸ்மால் ஆர்ம் ஃபயர்ஸுக்கு நடுவில் முன்னேறி போய் அந்த ஃபார்வர்ட் பேஸை சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சாங்க லெஃப்டினன்ட் சந்தீப்பும் அவருடைய டீமும். மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் பெல்காமில் இருக்கிற கமாண்டோ ட்ரைனிங் ஸ்கூலில் அவருடைய காத்தக் கோர்ஸ் அட்டன் பண்ணார். இந்த கோர்ஸில் இவர் தான் டாப்பராக வந்தார். இது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸில் ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுனால இவருக்கு இன்ஸ்ட்ரக்டர் கிரேடிங்கும் கமெண்டேஷனும் கிடச்சிது. இந்திய வீரர்களை ஸ்னோ கிராஃப்ட்லையும் வின்டர் வார்ஃபேர்லையும் ட்ரெயின் பண்ணுற குல்காமில் இருக்கிற ஹை ஆல்டிடியூட் வார்ஃபேர் ஸ்கூல்லையும் பயிற்சி எடுத்திருக்கிறாரு மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். 1999 கார்கில் வார்க்கு அப்புறம் 2001 2002 வரைக்கும் நடந்த ஆப்ரேஷன் பராக்கிரம்லையும் பங்கெடுத்துக்கிட்டாரு மேஜர் சந்தீப். இது மட்டும் இல்லாமல் 1990s இப்போ வரைக்கும் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பயங்கரவாதிகளை அழிக்க இந்தியன் ஆர்மி நடத்திட்டு இருக்கிற ஆப்ரேஷன் ரக்ஷக்லையும் இவர் பங்கெடுத்துட்டு இருக்காரு. ஜம்மு அண்ட் காஷ்மீர், குஜராத், ராஜஸ்தான் நாட்டோட பல பகுதிகளில் சர்வ் பண்ணியிருக்காரு மேஜர் சந்தீப். 2003 கேப்டன் ரேங்குக்கும் 2005 மேஜர் ரேங்குக்கும் ப்ரமோட் ஆனார் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். 2006 இந்தியாவோட எலிட் கவுண்டர் டெரரிசம் யூனிட்டான நேஷனல் செக்யூரிட்டி கார்ட்ஸ் NSGயில் சேர அப்ளை பண்ணார் மேஜர் சந்தீப். NSGயில் சேர்றதுக்கான எல்லா தகுதிகளும் இவருக்கு இருந்ததுனால உடனடியாக NSGக்கு செலக்ட் ஆகிறாரு. NSGயோட எல்லா ட்ரைனிங்கையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு 2007 NSGயோட 51 ஸ்பெஷல் ஆக்ஷன் குரூப்பில் ஆஃபீஸராக சேர்றாரு மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். NSGயில் ஒரு ஆஃபீஸராக மட்டும் இல்லாமல் NSGயோட மற்ற கமாண்டோஸை ட்ரெயின் பண்ணுற ஒரு ட்ரெயினராகவும் இருந்தார் மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். 26 நவம்பர் 2008 மும்பையில் பல இடங்களில் தாக்குதலை நடத்திட்டு தாஜ்மஹால் பேலஸ் ஹோட்டல், ஓப்ராய் ட்ரைடன்ட் ஹோட்டல், நரிமன் ஹவுஸ்னு 3 கட்டிடங்களை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வராங்க பயங்கரவாதிகள். இந்த பில்டிங்ஸில் இருந்த நூற்றுக்கணக்கான அப்பாவி பொதுமக்களை பணைய கைதிகளாக பிடிச்சி வச்சுருந்தாங்க இந்த பயங்கரவாதிகள். இந்த பயங்கரவாதிகளை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காகவும் பணைய கைதிகளை மீட்கிறதுக்காகவும் NSG ஆப்ரேஷன் பிளாக் டோர்னேடோவை லான்ச் பண்ணுறாங்க. தாஜ்மஹால் பேலஸ் ஹோட்டலை மீட்கிற பொறுப்பை NSGயோட கமாண்டிங் ஆஃபீஸராக இருந்த கர்னல் சுனில் ஷெரான் எடுத்துக்கிட்டாரு. தாஜ் ஆப்ரேஷன் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான ஆப்ரேஷன். ஏன்னா தாஜ் ஹோட்டலில் மட்டும் 1000க்கும் அதிகமான ரூம்ஸ் இருந்துச்சு. ஒரு ரூமையும் நம்மளுடைய கமாண்டோஸ் மேனுவலாக போய் செக் பண்ணணும். தாஜ் ஹோட்டலில் மீட்க போன NSG டீம்ஸில் ஒரு டீமை மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் லீட் பண்ணார். 27ஆம் தேதி ஃபுல்லாக ரூம் பை ரூமாக தாஜ் ஹோட்டலை சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க NSG டீம்ஸ். இந்த சர்ச் ஆப்ரேஷனில் மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் 14 பணைய கைதிகளை சேஃபாக மீட்கிறாரு. பணைய கைதிகளை மீட்டதுக்கப்புறம் பயங்கரவாதிகளை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காக அவங்கள தேட ஆரம்பிக்கிறாங்க NSG கமாண்டோஸ். 28ஆம் தேதி அதிகாலையில் 3 பயங்கரவாதிகளை ஸ்பாட் பண்ணுறாங்க மேஜர் சந்தீப்போட டீம். உடனடியாக நம்மளுடைய NSG கமாண்டோஸ்க்கும் பயங்கரவாதிகளுக்கும் நடுவில் ஒரு கன் ஃபைட் நடக்குது. உயரமான அட்வான்டேஜான இடத்துல இருந்த பயங்கரவாதிகள் நம்ம கமாண்டோஸை ஹெவியாக அட்டாக் பண்ணுறாங்க. இந்த கன் ஃபைட்டில் கமாண்டோ சுனில்குமார் மேலே 7 புல்லட்ஸ் பாயுது. பலத்த காயமடைகிறாரு சுனில்குமார். உடனடியாக பயங்கரவாதிகளை தாக்கி கமாண்டோ சுனில்குமாரை மீட்கிறாரு மேஜர் சந்தீப். காயமடைஞ்ச கமாண்டோ சுனில்குமாரை வெளியில் கூட்டிகிட்டு போக சொல்கிறாரு மேஜர் சந்தீப். இந்த கேப்பில் பயங்கரவாதிகள் நம்மளுடைய கமாண்டோஸ் மேலே ஒரு கிரனேடை வீசிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகிறாங்க. பயங்கரவாதிகள் தப்பிச்சு போகிறத மேஜர் சந்தீப் பார்த்துடுறாரு. உடனடியாக அவரோட உயிரை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் அந்த பயங்கரவாதிகளை விரட்டிட்டு போகிறாரு. அந்த பயங்கரவாதிகளை விரட்டிட்டு போகும்போது அவருடைய டீம் கிட்ட மேஜர் சொன்ன வார்த்தை, மேலே வராதிங்க, இவங்களை நான் பார்த்துக்கிறேன். இதுதான் மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் பேசின கடைசி வார்த்தைகள். நம்மளுடைய NSG கமாண்டோஸ்க்கு பயந்து ஓடின அந்த பயங்கரவாதிகள் ஒரு கார்னரில் போய் சிக்கிக்கிறாங்க. இனிமேல் தப்பிக்க வேறு வழியே இல்லைன்னு தெரிஞ்சதும் அவங்கள்ட்ட இருந்த எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்தி மேஜர் சந்தீப்பை தாக்குறாங்க. தனி ஆளாக 4 பயங்கரவாதிகளை எதிர்த்து சண்டை போடுறாரு மேஜர்.
இந்த ஃபைட்டில் அந்த 4 பயங்கரவாதிகளுக்கும் பலத்த காயத்தை ஏற்படுத்துறாரு மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். ஆனால் அந்த பயங்கரவாதிகள் ஃபயர் பண்ண 100கணக்கான புல்லட்ஸில் பல புல்லட்ஸ் மேஜர் சந்தீப் மேலே பாயுது. பலத்த காயம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் அவருடைய கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் தொடர்ந்து சண்டை போடுறாரு மேஜர். பயங்கரவாதிகளை எதிர்த்து சண்டை போட்டுட்டு இருக்கும்போதே நாட்டுக்காக அவரோட உயிரை தியாகம் பண்ணுறாரு மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன். மேஜரால் கார்னர் செய்யப்பட்ட அந்த பயங்கரவாதிகளை அடுத்தடுத்து நடந்த ஆப்ரேஷன்ஸில் நியூட்ரலைஸ் பண்ணிடுறாங்க NSG கமாண்டோஸ். தாஜ்மஹால் பேலஸ் ஹோட்டல் பயங்கரவாதிகள் பிடியிலிருந்து விடுவிக்கப்படுது. அதே மாதிரி மற்ற 2 பில்டிங்ஸ்லையும் இருந்த பயங்கரவாதிகளை நியூட்ரலைஸ் பண்ணி அந்த பில்டிங்ஸையும் NSG மீட்கிறாங்க. ஆப்ரேஷன் பிளாக் டொர்னேடோ ஒரு முடிவுக்கு வருது. வெறும் 31 வயசே ஆன மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் லைன் ஆஃப் டியூட்டியில் நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்ச முதல் NSG ஆஃபீஸர். இவருடைய வீரத்துக்காகவும் இவருடைய தலைமை பண்புகளுக்காகவும் நாட்டுக்காக இவர் செஞ்ச உச்சபட்ச தியாகத்துக்காகவும் பீஸ் டைமில் இந்தியன் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்க்கு வழங்கப்படுற உயரிய விருதான அசோக் சக்ரா மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணனுக்கு வழங்கப்பட்டுச்சு. மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணனுக்கு மரியாதை செலுத்துகிற விதமாக பெங்களூரில் ஒரு ரோடுக்கு இவரோட பேரை வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பெங்களூர்லையும் மும்பையிலையும் மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணனுக்கு சிலைகள் வச்சிருக்காங்க. 26/11 மும்பை அட்டாக்ஸ் நடந்தப்போ NSGயோட கமாண்டிங் ஆஃபீஸராக இருந்தவர் தான் பிரிகேடியர் சுனில் சரண். தாஜ் ஹோட்டலை மீட்கிறதுக்காக நடந்த ஆப்ரேஷனுக்கு இவர் தான் கமாண்டராக இருந்தார். இவரை இந்தியன் ஆர்மியோட புல்லட் கேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் ஆர்மியோட லெஜெண்டரி சோல்ஜரான இவரை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஒரு செல்ஃப்லெஸ் கமாண்டோவான மேஜர் சந்தீப் உன்னிகிருஷ்ணன் அவர்களை பற்றி தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையோட பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த வீடியோ உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ. பாய்.